ஹே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு பெரிய நான் பிரகாஷ். இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க. என்னோட கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் எப்பவுமே சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ தான் மக்களே. இப்போ வீடியோ ஸ்டார்ட். இப்போ என்னோட அபேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஆர்பிஎம் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திணறுது பாருங்கள் இன்ஜின். தெரியுதா உங்களுக்கு? அந்த ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து ரொம்ப அப்படியே சிரமப்படுது. ஒரு மாதிரி வந்து அடைச்சி ஓடுது பார்த்தீங்களா? இதுக்கு ரீசன் என்னவாக இருக்கலாம்? மிஸ்ஃபயரிங் தான் இது. இந்த மிஸ்ஃபயரிங் என்னென்ன ரீசன்ஸால் வரும் பார்த்தீங்கன்னா, ஸ்பார்க் ப்ளக்கு, கார்பரேட்டருக்கு அடப்பு ஏதாவது இருக்குது, இல்லை மேக்ஸிமம் கார்பரேட்டர் ரிலேட்டடாக வரும். அப்படி இல்லைன்னா ஸ்பார்க் ப்ளக் ரிலேட்டடாக வரும். இப்போ நம்ம ரெண்டுத்தையுமே செக் பண்ணுவோம் எது ரிலேட்டடாக வந்திருக்குன்ட்டு. வாங்க ஃபஸ்ட்டு ஸ்பார்க் ப்ளக்கை பார்ப்போம், நமக்கு கண்டினியூட்டி கரெக்டாக வருதான்னு பார்த்துப்போம். இப்போது ஸ்பார்க் ப்ளக் ஹோல்டரை தனியாக கழட்டிட்டேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இது கொஞ்சம் பக்கத்தில் வச்சுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இதோட ஃபயர் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகி தான் வருது. உங்களுக்கு தெரியுதா? இதோட கண்டினியூட்டி வந்து மிஸ் ஆகுது. ரைஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த சைட்லேருந்து கார்பரேட்டரை செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த சைட் டோர் வந்து எடுத்துப்போம். இந்த ஏர் ஃபில்டரையும் கழட்டி வச்சுப்போம். இந்த போல்ட்டையும் கழட்டிட்டு ஏர் ஃபில்டரையும் கழட்டிட்டு இப்போது கார்பரேட்டரையும் கழட்டிடுவோம். கார்பரேட்டரோட இந்த கனெக்ஷனிங் இதையும் கழட்டிப்போம். அண்டு இன்ஜினோட கனெக்ட் ஆகிருக்க இந்த இப்போ இந்த ஸ்க்ரூவையும் லூஸ் பண்ணிப்போம். பண்ணிவிட்டு பெட்ரோல் டியூப் ரிமூவ் பண்ணிப்போம். நான் ஆல்ரெடி கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி பார்த்தேன், எந்த ஃபால்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஸோ கார்பரேட்டர் தனியாக கழட்டிட்டு இந்த நெட்ஸை லூஸ் பண்ணி விட்டுப்போம். ஓகே, இப்போ கார்பரேட்டர் யூனிட்டை மட்டும் தனியாக நம்ம கழட்டிட்டோம். ஓகேவா? நான் ஆல்ரெடி இதை க்ளீன் பண்ணி பார்த்துட்டேன். இந்த கப்பை அதில் எதுவும் இது இல்லாமல் அதில் எதுவும் ஃபால்ட் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஸோ எனக்கு இந்த பட்டர்ஃப்ளை மேலே ஒரு டவுட் இருக்குது. ஸோ இதை நம்ம கழட்டி பார்ப்போம். டவுட் பட்ட மாரி இந்த பட்டர்ஃப்ளை யூனிட் தான் ஃபால்ட்டு. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு, கிழிஞ்சிருக்கு. இங்கே தெரியுது பாருங்கள். இதனால் கூட உங்கள் பிக்கப்பு மைலேஜ் தராமல் இருக்கும். சம்டைம்ஸ் மைலேஜ் தரும். மைலேஜ் சரியாக ப்ராப்பராக இருக்காது, பிக்கப் இருக்காது, வண்டி ஜெர்க் ஆகும் அடிக்கடி. ஸோ இப்போ இந்த யூனிட் தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போது இது பார்த்திங்கன்னா நான் வேறு பட்டர்ஃப்ளை இந்த யூனிட் வந்து வேறு யூனிட் வாங்கியிருக்கேன். இது கிடையாது, இது மட்டும் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 480 வந்துச்சு. கம்பெனியில் தான் வாங்கினேன். டோர் பாருங்கள், ஒரிஜினல். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ஹார்டாக போயிடுச்சு. இது வந்து புஷ் பண்ணாது மேலே. இது புஷ் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த பெட்ரோலோட இதெல்லாம் இருக்கும். இது எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே
கிளிப்பை எடுத்துருங்க. சேஃப்டி லாக் மாதிரி இருக்கு பாருங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் எடுக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம டூல்ஸ் யூஸ் பண்ணிப்போம். ஓகே, அவ்வளோதான். இந்த ரப்பருக்கும் இந்த ரப்பருக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? இதில் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கு பாருங்கள். இதில் ஓல்டு ஒன் கிழிஞ்சிருக்கு. இது பாருங்கள், இது ஜஸ்ட்டு இந்த டாட் பார்த்துங்க, ஒரு டாட் இருக்குது தெரியுதா? இந்த டாட்டை இங்கே வரணும், இந்த ஒர்க்கில் இங்கே வரணும். அதுக்கு தகுந்தாப்பில் அப்படி வச்சு போடணும். ஓகே, கரெக்டாக அந்த டாட் வச்சிட்டோம். இப்போது இந்த கிளிப், இந்த சேஃப்டியில் பின்ன இதில் போட்டுருவோம். ஓகே, எல்லாமே போட்டோம். இப்போ இது என்ன பண்ணுவோம், கொஞ்சோண்டு லூப்பு பண்ணிப்போம். அதில் இந்த சிலிண்ட்ரு இதுக்கெலாம் சேர்த்து கொஞ்சம் லூப் பண்ணிப்போம். ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, அதனால் லூப் மட்டும் பண்ணிப்போம். இதில் லைட்டாக லூப் போட்டிருக்கேன். போட்டு இப்போது இந்த ரோல் இருக்குது பாருங்கள், அது இங்கே வர மாதிரி இருக்கணும். இந்த இடத்துக்கிட்ட ஓகே, கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். கொஞ்சம் இதானாலும் மடிஞ்சிடும் திருப்பி. இப்போது நம்ம அந்த ஸ்ப்ரிங்கை அடுத்து இந்த ஸ்ப்ரிங்கு. ஓகே, இது எல்லாமே நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா பக்காவா க்ளீன் பண்ணி எனக்கு இந்த ஃபால்ட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் அதை சேஞ்ச் பண்ணுறேன். மோர் தென் என்னோடது ஒரு 10 இயர்ஸ்ட்டாக ஆகுது, சரி 9 இயர்ஸ்ட்டாக ஆகுது. ஸோ இந்த ஃபால்ட்லாம் காமன் தான். உங்கள் வண்டிலையும் பிக்கப் இல்லை, வண்டி ஒரு பர்டிகுலர் ஆர்பிஎம் வந்து ஜெர்க் ஆகுது, இல்லை ஸ்பீடில் ஜெர்க் ஆகுதுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது. இது என்னன்னே தெரியாமலேயே நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக உங்கள் மைலேஜ் ட்ராப் ஆகும், இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் டோட்டலாக அடி வாங்கிடும். ஓகே, இப்போ இது பண்ணதுக்கப்புறம் இந்த இதில் பாருங்கள், இது வந்து உடனே இப்படி வரணும், தெரியுதா? இந்த இது பார்த்தீங்கன்னா உடனே வரணும். இப்படி வந்தால் தான் நல்லா ஃபங்க்ஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இதை மாட்டிட்டு இதோட இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த டைஃபார்ம் சேஞ்ச் பண்ணிட்டோம். இதுதான் இது, இந்த ஓல்டு ஒன்று. இப்போ இது பண்ணதுக்கப்புறம் என் வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஜர்க்கிங் இதில் பாருங்கள், முன்னாடி ஒரு மாதிரி அடைச்சி ஓடினது அது எதுவுமே இல்லை. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறையா ஹோல்ஸ் வந்துடுச்சு. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 9 இயர்ஸ் ஓல்டு வண்டி இது. ஸோ இது வந்து ரொம்ப ஹார்டாகிடுச்சு, தெரியுதா? ரொம்ப ஹார்டாகிடுச்சு. அதனால தான் இப்போ பாருங்களேன், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ இது எதனால் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட்ரோல் நம்ம அடிக்கடி நல்லா நம்ம இந்த யூனிட்டை மட்டும் நீங்கள் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிட்டு போடணும். இதை க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இஷ்யூ வராது. இது நார்மல் தான் இது. ஏன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் இது இப்போ தான் அந்த ஃபால்ட் வந்திருக்கு எனக்கு. இப்போ கார்பரேட்டர் எல்லாத்தையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த டைஃபார்ம் பட்டர்ஃப்ளை யூனிட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஆர்பிஎம் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அப் டவுன்னு இருந்துச்சு, ஒரு கான்ஸ்டண்ட்டாகவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா இன்ஜின் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. முன்னாடி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் வந்து ரொம்ப திணறிஞ்சி, அதோட ஆர்பிஎம் ரீச் பண்ணுறதுக்கோ இல்லை ஹை ஸ்பீட் ரீச் பண்ணுறதுக்கோ ஏதோ அடைச்சி ஓடுற மாரி. இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை. இது மெயினாக இந்த மிஸ்ஃபயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரீசன்ஸால் வரும்.
நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாரி இக்னிஷன் ப்ராப்ளம், கார்பரேட்டர், ஏர் ஃபில்டர் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம அப்பப்போ பீரியடிக்கெலாம் நம்ம வண்டியை சர்வீஸ் பண்ணோம்னாலே இந்த ப்ராப்ளம் வராது. மக்களே, இந்த வீடியோ இதோட எண்டாவது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டியூபர் யூஸ் சேனல் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.